Hi all, welcome to Vallis Vaseha. This is Valli here. Dhinam Oru Pure Silk or Soft Silk. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு soft silk saree தான். ஏற்கனவே ஒரு beautiful color நம்ம introduce பண்ணிருக்கோம் இந்த raindrop designல. அதுல இன்னொரு excellent color shade வந்திருக்கு. எல்லாமே யூனிக்கா இருக்குது. இந்த ரெண்டு கலருமே ரொம்ப யூனிக்கா. சோ இதுவுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். பாருங்க காமிக்கிறேன். A very unique color. First time I'm picking up in my shop. Beautiful dark green with a pastel green color combination la vandirukku. Idu pathina the green வந்து ஒரு neon green mixed shade ஆவும் சொல்லலாம் இல்லனா light of neon, but ரொம்ப unique and different color combination. A pastel green with a dark green combination. Superb and the raindrop design இருக்கு. Similar to the one previous one which we have seen. அதே மாதிரி நீட்டமா ஒரு லைன்ஸ் டாட் ஃபுல்லா சில்வர்ல கொடுத்திருக்காங்க. லைன்ஸ் வந்திருக்கு பார்டர்ல. கான்ட்ராஸ்டா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இது பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. சிமிலர் டு த பார்டர் கலர் வில் பி ஹேவிங் அ பல்லு, ஒரு பியூட்டிஃபுல்லான முந்தானி சிமிலர் டு தட் ஒன். உங்களுக்கு அதுலேயுமே ரொம்ப அழகா அந்த சில்வர் த்ரெட் வீவிங் பண்ணியிருக்காங்க. பேஸ்டல் ஷேட் sarees இது. It has a similar plain blouse given. So in the dark green with the pastel green combination பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ப்ரைஸஸ் 9650 வருது, 9650 ரூபாய். ரொம்ப அழகா இருக்கு, யூனிக்காவும் இருக்கு. டேக் அ ஸ்கிரீன்ஷாட் அண்ட் வாட்ஸ்அப் டு us if you are buying it through online, or else do drop it in shop. We are at Vadapalani, Chennai near Murugan temple, very close to Vadapalani metro, and we are available in Facebook, Insta and YouTube. Subscribe பண்ணிக்கங்க, follow பண்ணுங்க. இது மாதிரி நிறைய நியூ அரைவல்ஸ் வரப்போகுது. ஸோ அதை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். Thank you all. Bye bye.